இந்த வாரம் நடந்த சரிகமப நிகழ்ச்சியில அசானி என்ன பாட்டு பாடியிருந்தாங்கன்றத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வாரம் தளபதி சுற்று நடந்துட்டு இருக்குது. அதுல அசானி காதல் கோட்டை திரைப்படத்துல இருந்து நலம் நலமறி ஆவல் என்ற பாட்ட பாடியிருந்தாங்க நந்தாவோட சேர்ந்து. 2 பேருமே சூப்பராவே பாடியிருந்தாங்க. அசானி வந்து இப்பல்லாம் ரொம்ப சூப்பராவே பாட ஆரம்பிச்சுட்டாங்க. நிறைய முன்னேற்றம் அவங்கள்ட்ட இருக்கிறத அவங்க பாடுற பாட்டுல இருந்தே தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாம 2 பேரும் பாடியதுக்கு பிறகு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொன்னா, நந்தாக்கு இப்ப பாடுறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்குது. அதுவும் ஹை பிட்ச் பாடுறது வந்து ரொம்பவே சிரமமான ஒன்றாக மாறிட்டது. இவங்க பாடி முடிச்சதுக்கு அப்புறம் அபிராமி மேம் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொன்னா, இந்த பாட்ட எடுத்து பாடுனதுக்கே 2 பேருக்கு முதல்ல வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாம நந்தாட்ட சொல்லியிருப்பாங்க, "உன்னோட வாய்ஸ் வந்து மாறுற டைம். அதனால நீ அத பார்த்துக்கோ. வேற எதையும் பத்தி கவலைப்படாத" அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அசானிக்கு கூட, "நீ ரொம்பவே சூப்பரா பாடுற. என்ன மேஜிக் நடக்குதுன்னே தெரியல. ஆனா உன்னுடைய சிங்கிங்ல நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது" அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸ்ரீனி சாருமே, "நீங்க வந்தது கத்துக்க தான். இங்கேருந்து போகும்போது கிரேட் சிங்கரா போகணும்" அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணியிருப்பாங்க. வாய்ஸ் கூட நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகியிருக்குதுன்றது பார்க்கும்போதே தெரியுது. சின்ன சின்ன பிழைகள் இருக்கு. அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொன்னா, "நீ ரொம்ப நல்லாவே பாடுவன்ற" மாதிரி சொல்லியிருந்தாங்க. நந்தாவ பத்தி சொல்லும்போது, நந்தா முதல்ல எல்லா பாடல்களையுமே சர்வ சாதாரணமாக பாடிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து அவருக்கு வாய்ஸ்ல ஏற்பட்டிருக்கிற ஒரு சின்ன பிரச்சனையால அவரால பாட முடியலன்றது தான் உண்மை. அதனால வந்து இத பத்தி யோசிக்காத. இது எல்லாருக்கும் நடக்கிற ஒண்ணு தான். அத பத்தி கவலைப்படாத. நீ ஒரு நல்ல சிங்கர் தான்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வாரம் இந்த நிகழ்ச்சியில எல்லாருமே சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. கில்மிஷா கூட அட்டகாசமா தூள் கிளப்பியிருப்பாங்க. இந்த வாரத்துக்குரிய ஃபேவரைட் சிங்கர் என்ற அந்த ஒரு கிஃப்ட்டையுமே கில்மிஷா வாங்கியிருப்பாங்க. இதைத் தொடர்ந்து ஒரு கவலையான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வாரமும் ஒரு நபர் இந்த சரிகமப மேடையை விட்டு ஒரு போட்டியாளர் வெளியில போயிருப்பாரு. யாரு அப்படின்னு சொன்னா நந்தா தான். ஸ்ரீனு சார் கூட இத ஒரு போட்டியிலிருந்து விலகிட்டாங்கன்ற மாதிரி பார்க்காம, இத ஒரு இடைவெளியா பாருங்கன்ற மாதிரியாக ஒரு வேண்டுகோளையுமே வச்சிருப்பாரு. ஏன் அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு வாரமும் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு நந்தா பாடுறத பார்க்க முடியலன்ற மாதிரியும், இனி வர்ற காலங்கள்ல அவருக்கு சரியாக இவர் நல்லா பாடுவார்ன்றதால இப்படியான ஒரு முடிவு எடுக்கப்பட்டதாகவும், இந்த முடிவ பத்தி எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்ற மாதிரியும் கேட்டிருப்பார். இதுல நந்தாவுக்கு வாய்ஸ் ட்ரெயின் பண்ணக்கூடிய நிர்மலா அவங்கள்ட்டயும் கேட்டிருப்பாங்க. அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொன்னா, "இத பத்தி நான் நந்தாவோட அம்மா, அப்பாட்ட பேசியிருந்தேன். இந்த நேரம் வந்து ஒரு கம்பளி பூச்சி அழகா வெளிய வரப்போகுது. அதற்கான ஒரு இடைவெளி தான். அதுக்கான ஒரு டைம் தான் இதுன்ற" மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட அம்மா, அப்பாட்டயும் கேட்டபோது, "நாங்களும் இத ஏத்துக்கிறோமேன்" அப்படின்னு சொன்னா, "நந்தா கஷ்டப்பட்டு பாடுறாருன்றது தான் உண்மை. அவர் வர்ற காலத்துல அவர் உடல் நலம் சரியாகி நல்லா பாடுவார் என்ற நம்பிக்கை இருக்குதுன்ற" மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி சொல்லும்போது அசானியுமே கண் கலங்கியிருப்பாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, அசானியோட தான் இன்றைக்கு நந்தா பாடியிருப்பாங்க. அசானியோட பாடின சக போட்டியாளர் இன்றைக்கு இந்த மேடையை விட்டு போறாருன்றதுமே அசானியால வந்து அத தாங்கிக்க முடியல. அவங்க அழுததையுமே வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது மட்டும் இல்லாம போன வாரமும் அசானி கூட பாடின காருண்யா அவங்க வந்து போட்டியில இருந்து விலகி இருந்தாங்க. இந்த நிலையிலுமே அசானி ரொம்பவே கவலைப்பட்டிருந்தாங்க. அதைத் தொடர்ந்து இந்த வாரமும் அசானியோடு சேர்ந்து பாடின நந்தா வந்து போட்டியில இருந்து விலகிக்கிட்டாங்க. அதனால அசானிக்கு வந்து இது ஒரு கவலையாக இருக்கும். அசானி ரொம்பவே கண் கலங்கினதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இன்றைய வாரம் தளபதி சுற்று செம சிறப்பாகவே நடந்தது. எல்லாரும் சூப்பரான பாட்டுகள குடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம தளபதிக்கு தங்களுடைய கிஃப்ட்டுகளையுமே குடுத்திருந்தாங்க. இதைத் தொடர்ந்து அசானியோட பாட்ட பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அசானி உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏத்த மாரி இந்த வாரம் சூப்பரா பாடியிருந்தாங்களா? போன வாரம் செம ஸ்டைலாவே பாடி அசத்திருந்தாங்க. அதேபோல இந்த வாரம் உங்களோட எதிர்பார்ப்பு நிறைவேற்றப்பட்டதா? அசானுடைய பாடல் எப்படி இருந்தது? நீங்க எவ்வளவுக்கு ரசிச்சீங்கன்றதை எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.